உங்க பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலே உத்தமம். முரட்டாட்டம் பில்லி சூனியத்துக்கு ஒப்பாக இருக்கிறது. அந்த பாவங்களை விட்டு மனம் திரும்ப வேண்டும். கண்டிப்பா மனம் திரும்பணும். நீங்க ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியல, உங்க மனம் போன போக்கில் நீங்க வாழ்றீங்கன்னா உலகத்தில் இருக்கிற மனுஷனுக்கு மட்டும் விரோதமா நீங்க பாவம் செய்யல, தேவனுக்கு விரோதமாகவும் பாவம் செய்கிறீர்கள். அவன் சொல்றான் பாருங்க, புத்தி தெளிந்து என் தகப்பனிடத்துல கூலிக்காரர்களுக்கு வேணுங்கிற ஆகாரம் இருக்குது, ஆனா நானும் என்ன செய்யறேன், இங்க பசியினால சாகிறேன். அப்பதான் பாவத்தின் சம்பளம் மரணம். அப்பதான் தெரியுது நம்ம என்ன செய்ய போறோம், சாக போறோம். அப்பதான் புத்தி தெளியுங்க. அந்த நேரம் வரைக்கும் விட்டுறாதீங்க. தேவ பிள்ளைகளை இப்பொழுது மனம் திரும்புவோம். அந்த சாக போற நிலைமை வரும்பொழுதுதான் அவனுக்கு புத்தி தெரியுது. நல்ல வேளை உடனே வேதம் சொல்லுகிறது, அவன் எழுந்து புறப்பட்டு தகப்பன் கிட்ட போய், பரத்துக்கு விரோதமாகவும் உமக்கு விரோதமாகவும் நான் பாவம் செய்தேன். நீங்கள் விரும்பும் இந்த அற்ப சந்தோஷம் பரத்துக்கு விரோதமான பாவம், தேவனுக்கு விரோதமான பாவம், உலக ஆசை, உலக இச்சை, உலகத்தில் உள்ளவைகளும் அன்பு கூறாதிருங்கள் என்று யோவான் சொல்லுகிறார். 1 யோவான்ல வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். அந்த அன்பு உங்களை பரத்துக்கு நேராக நடத்தாது, பண்ணி திங்கிற தவிடு கூட கிடைக்காத நிலவரத்துக்கு நேராக தான் நடத்தும். ஆகவே அப்படிப்பட்ட காரியங்கள் வேண்டாம். லூக்கா 15:17 சொல்லுகிறார் பாருங்க, நானும் பசியினால் சாகிறேன், உங்களுக்கு ஏன் பசி, உங்களுக்கு ஏன் கடன், உங்களுக்கு ஏன் வியாதி, உங்களுக்கு ஏன் ஆசீர்வாதம் இல்லை, ஏன் உங்க வாழ்க்கையில சமாதானம் இல்லை, ஏன் சந்தோஷம் இல்லை, குடும்பத்துல நிம்மதி இல்லை, குடும்பத்துல ஒரு ஐக்கியம் இல்லை, குடும்பத்துல ஒரு சமாதானம் இல்லை, உங்க பிள்ளைகள் உங்களுக்கு கீழ்ப்படியவில்லை, உங்களுக்கு ஆசீர்வாதமா இல்லை, எங்க திரும்பினாலும் உங்களுக்கு அடி கிடைக்குது, எங்க திரும்பினாலும் உங்க போற இடங்களெல்லாம் உங்களுக்கு காரியங்கள் வாய்க்கவில்லை, முழங்கால் படியிட்டு தேவனை நோக்கி பார்த்து ஆண்டவரிடத்திலே சொல்லுங்கள், ஆண்டவரே பரத்துக்கு விரோதமாக நான் பாவம் செய்தேன், உமக்கு விரோதமாக நான் பாவம் செய்தேன், ஆண்டவரே நீ மன்னியும், எழுந்திருங்க, வேண்டாங்க அங்கே உட்கார்ந்திருக்க வேண்டாம், பன்றி தின்ற தவிடை நாம் பிடித்து கொண்டு இது எனக்கு வேண்டும் என்று சொல்லி நீங்கள் பிடித்து கொண்டு இருப்பீர்கள் என்றால் இன்றைக்கு நீங்கள் அதை விடும்படி ஆவியானவர் உங்களை அழைக்கிறார். அதை விட்டு எழுந்து என்னிடத்திலே வா. இப்பொழுதும் ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். இப்பொழுதும் அவர் மன்னிக்க தயை பெருத்த தேவனாயிருக்கிறார், உங்களை ஆசீர்வதிக்க போதுமான தேவனாயிருக்கிறார். நீங்கள் அப்படி திரும்புவீர்கள் என்று சொன்னால் வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, ஏசாயா 1:9 நீங்கள் மனம் திரும்பி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள். நீங்கள் தேவனிடத்திலே மனம் திரும்ப வேண்டும். தேவனிடத்திலே மனம் திரும்பும் பொழுது 1 நாளாகமம் 17:14 எப்படி சொல்லுகிறது, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி என் முகத்தை தேடி தங்களுடைய பொல்லாத வழிகளை விட்டு மனம் திரும்புவார்களே, ஆனால் நான் அவர்கள் ஜெபத்தை கேட்டு நான் அவர்கள் தேசத்திற்கு சேமத்தை கொடுப்பேன். உங்களுக்கு மாத்திரம் அல்ல, உங்கள் குடும்பத்திற்கும் கர்த்தர் சேமத்தை கொடுப்பார், உங்கள் சபைக்கு சேமத்தை கொடுப்பார், உலகத்திற்கு சேமத்தை கொடுப்பார். உங்களாலே உலகம் ஆசீர்வதிக்கப்படும். ஒரு ஆகான் சாபத்தீடான ஒன்றை எடுத்து வைத்துக் கொண்டதினாலே ஆயி பட்டணத்தார் முன்பாக அவர்கள் முறிந்து விழுந்தார்கள். 38 இஸ்ரவேலர்கள் மடிந்து போனார்கள். ஒரு ஆகான் விச்சித்து வைத்து கொண்டதினாலே தேவன் சொன்னார் எதையும் எடுக்கக்கூடாது என்று சொல்லி சாபத்தீடானதை எடுத்து கொண்டதினாலே இன்றைக்கு உலக காரியங்கள் சாபத்தீடானது என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் உலகத்தில் எதை உங்களுக்கு தேவை என்று பிடித்து வைத்திருக்கிறீர்களோ அது சாபத்தீடானது. இன்றைக்கு ஆவியானவர் உங்களை எச்சரிக்கிறார், அது உங்களை விழுங்கி போட்டுவிடும். கடைசியில் என்ன நடந்தது? அவன் மாத்திரமல்ல, அவன் குடும்பத்தாரும் சேர்ந்து அவன் நிமித்தம் பூமி பிளந்து அவர்களை விழுங்கி போட்டது. அன்பு ஜனமே, இன்றைக்கு நாம் மனம் திரும்புவோமா? இன்றைக்கு நீங்களும் கூட அதிலிருந்து மனம் திரும்புங்கள். தேவனுக்கு பிரியமில்லாத சாபத்தீடானதை நீங்கள் எடுத்து வைத்துக் கொண்டு இருப்பீர்கள் என்று சொன்னால் இன்றைக்கு நீங்கள் மனம் திரும்பும்படி ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். அந்த சாபத்தீடான காரியம் வேண்டாம், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம் வேண்டாம், தேவனுக்கு பிடிக்காத எந்த காரியத்தையும் செய்ய வேண்டாம், அப்படிப்பட்ட ஒரு வருமானம் வேண்டாம், அப்படிப்பட்ட ஒரு ஊழியம் வேண்டாம். தேவனுக்கு பிரியமில்லாம தந்திரமாய் வருகிற இப்படியும் கூட நடக்கும். உங்களை மயக்கும்படி ஊழியத்திலே வல்லமையாக பயன்படுத்துவதை போல தேவனிடத்திலிருந்து பிரித்து விடும்படியாய் சத்துரு பக்க வழியாய் நுழைந்து கிரியை செய்யவும் முடியும். அதிலே சாபம் இருக்கும். தேவன் சொல்லாத காரியத்திலே நீங்கள் தலையிட வேண்டாம், நீங்கள் போக வேண்டாம்.
வேண்டாம் என்று ஒதுக்கி விடுங்கள். தேவையில்லை. சாபத்தீடானது வேண்டாம். கர்த்தர் எது வேண்டாம் என்று சொல்லுகிறாரோ அதை வேண்டாம் என்று ஒதுக்கி விடுங்கள். வேதம் தெளிவாய் சொல்லுகிறது நமக்கு. சாபத்தீடானது அவனையும் அவன் குடும்பத்தார் அனைவரையும் விழுங்கி போட்டது. பூமி தன் வாயை திறந்து விழுங்கி போட்டது. இன்றைக்கு தேசத்திலே ஏன் இப்படிப்பட்ட காரியங்கள்? தேவ ஜனங்கள் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லை. எதுங்க உண்மையான சந்தோஷம்? கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகுவதுதான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. அதுதான் கர்த்தருக்குள்ளே சந்தோஷம். அதுதான் நிலையான சந்தோஷம், மாறாத சந்தோஷம். சாபத்தீடானவைகள் நமக்கு வேண்டாம். ஆகவே இன்றைக்கு நாம் மனம் திரும்புவோம். பாருங்க கேயாசியை பார்க்கிறோம் நாம் வேதத்திலே. உங்களுக்கு தெரியும், 2 ராஜாக்கள் 5வது அதிகாரம் எடுத்து நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் எலிசாவை குறித்து நாம் வாசித்து வருகிறோம். எலியா செய்ததை விட எலிசா செய்தது அதிகம். ஏனென்றால் எலியாவை எலிசா விடாமல் பற்றி பிடித்துக் கொண்டு போனான். கர்த்தருக்கு உண்மையான தீர்க்கதரிசிகளை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். கர்த்தருக்கு உண்மையாய் இருக்கிற ஊழியக்காரர்களை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். 2 நாளாகமம் 20:20 வேதம் சொல்லுகிறது, தீர்க்கதரிசிகளை நம்புங்கள், அப்பொழுது நீங்கள் சித்தி பெறுவீர்கள். உண்மையாய் கர்த்தருக்கு உண்மையாய் இருக்கிறார்கள் என்று தெரிந்தால், அவர்கள் உண்மையாய் தேவனை பின்பற்றுகிறார்கள் என்று தெரிந்தால் பிடித்துக் கொள்ளுங்கள். அவர்களோடு கூட கடந்து செல்லுங்கள். நிச்சயமாகவே ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும். எலிசாவுக்கு கிடைத்தது. எலியாவை விடாமல் பற்றி கொண்டான். எலிசா தெரிந்து கொண்டான், இவன் தேவ மனுஷன், இவன் தேவ சமூகத்திலே நிற்கிறவன். அவன் தெரிந்து கொண்டான். எலியாவை பின் சென்றான், விடல. கில்காலுக்கு போனாலும் விடல, பெத்தேலுக்கு போனாலும் விடல, யோர்தானுக்கு போனாலும் விடல. நான் உம்மை விடமாட்டேன் என்று உன் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் சொல்றான். உம்முடைய வரம் எனக்கு இரட்டிப்பாய் வேணும். நான் எடுத்துக்கொள்ளப்படுவதை நீ பார்த்தா உனக்கு கிடைக்கும். எலிசா பிடித்து கொள்ளுகிறான். அப்படியே போனான், அந்த வரங்களை பெற்று கொண்டான். விடா பிடியாக கர்த்தரை பிடித்துக் கொள்ள வேண்டும். அவருடைய வாக்குத்தத்தங்களை பிடித்துக் கொள்ள வேண்டும். வேதத்தை பிடித்துக் கொள்ள வேண்டும். இயேசுவின் பாதங்களை பிடித்துக் கொள்ள வேண்டும். அப்படியே நாம் கிடக்கும் பொழுது, நீர் என்னை ஆசீர்வதித்தாலே ஒளிய உம்மை விடமாட்டேன் என்று பிடித்துக் கொண்டு இருக்கும் பொழுது எலிசா அப்படித்தான் பிடித்துக் கொண்டான். இரட்டிப்பான ஆசீர்வாதங்கள் பெற்றுக்கொண்டான். இரட்டிப்பான வரங்கள் கிரியை செய்ய ஆரம்பித்தது. எலியாவை பார்க்கிலும் எலிசா அதிகமான காரியங்களை செய்கிறான். அதை பார்க்கிலும் இன்னும் 4 மடங்கு அதிகமாக செய்ய வேண்டியவன் தான் எலிசாவின் வேலைக்காரனான கேயாசி. 2 ராஜாக்கள் 5வது அதிகாரம் 20வது வசனம், தேவனுடைய மனுஷனாகிய எலிசாவின் வேலைக்காரன் கேயாசி என்பவன். இவன் எலிசாவை பார்க்கலாம் 4 மடங்கு அந்த வரங்களை வல்லமைகளை பெற்று தேசத்திலே பிரகாசிக்க வேண்டியவன். அதோடு கூட அந்த ஊழியம் முடிந்து போனது. தேவ பிள்ளைகளே, அப்படிப்பட்டவன் என்ன செய்தான்? வேதம் சொல்லுகிறது, வேலைக்காரன் கேயாசி என்பவன் அந்த சீரியனாகிய நாகமான் கொண்டு வந்ததை என் ஆண்டவன் வாங்காமல் விட்டுவிட்டார். நான் அவன் பிறகே ஓடி அவன் கையிலே ஏதாகிலும் வாங்குவேன் என்று கர்த்தருடைய ஜீவன் மேல், யார் மேல் ஆன பாருங்க, செய்யறது கர்த்தருக்கு விரோதமான காரியம். ஆனா சொல்றான் பாருங்க, கர்த்தருடைய ஜீவன் மேல் நான் ஆணையிட்டு நாகமானை பின்தொடர்ந்தான். நாகமான் யார்? சாபத்தை பெற்றுக்கொண்ட ஒரு மனுஷன். குஷ்டரோகம் சாபம், சாப தீட்டானது. அந்த நாட்களே தீட்டு என்று ஒதுக்கி வைத்தார்கள். அப்படிப்பட்ட தீட்டிலே இருந்தவன் இன்றைக்கு எலிசாவினால் சுகம் பெற்று திரும்பி போகிறான். இவன் இருதயம் எங்க போகுது பாருங்க. அந்த குஷ்டரோகத்தை வாங்குறதுக்கு பின்னாடி ஓடுறான் பாருங்க. பின்னாடி ஓடி அது யார் மேல ஆணையிடுறான்? கர்த்தருடைய ஜீவனை கொண்டு ஆணையிடுகிறேன். இன்னைக்கு பாருங்க, அப்படிதான் உலகம் இருக்கு. கர்த்தருக்கு ஆராதனை, ஆனா செய்யறதெல்லாம் அநியாயம். பேர் என்னது? கர்த்தருக்கு ஆராதனை. அன்றைக்கு ஜனங்கள் ஆரோன் இடத்துல கன்றுக்குட்டி பொண்ணு கன்றுக்குட்டி செய்ய சொல்லி அவங்க பலி செலுத்தி எல்லாம் செஞ்சாங்க. பேர் என்னது? கர்த்தருக்கு ஆராதனை. ஆனா செய்கிற காரியம் என்ன? தேவனுக்கு அருவருப்பான காரியம். இன்னைக்கு நீங்களும் கூட அப்படி காரியத்தை தான் செய்து கொண்டிருக்கிறீங்க. இன்றைக்கு நாம் மனம் திரும்புவோம். எந்த காரியத்திலே நாம் தவறாய் இருக்கிறோம், எந்த காரியம் சரியில்லாமல் இருக்கிறது, ஆண்டவர் நிச்சயமாக இந்த நாட்களில் நம்ம எச்சரித்து கொண்டு இருக்கிறார். இந்த மாதம் நாம் டிசம்பர் மாதம் வந்துவிட்டோம். இதோ அடுத்த ஆண்டிற்குள் நுழைய போகிறோம். இந்த கடைசி நிமிஷத்திலேயாவது நாம் மனம் திரும்புவோம். இந்த கேயாசி அவனை தொடர்ந்து போகிறான். 2 தாலந்து வெள்ளிக்கு ஆசைப்பட்டு, ஒரு மாற்று வஸ்திரத்துக்கு ஆசைப்பட்டு தொடர்ந்து போகிறான். என்ன ஆகுது? 2 ராஜாக்கள் 5:27. அப்படி ஆசைப்பட்டு போனதுனால எதுல ஆசை பாருங்க, எதுல சந்தோஷம் பாருங்க. அந்த 2 தாலந்து வெள்ளி மேல ஆசை, மாற்று வஸ்திரத்தின் மேல ஒரு ஆசை, ஒரு சந்தோஷம்.
அற்ப சந்தோஷம். கடைசியில் என்ன ஆச்சு பாருங்க, ஆசைப்பட்டு நாகமானின் குஷ்டரோகத்தை அவனுக்கும் அவன் சந்ததிக்கும் வாங்கி கொண்டான். எலிசா கேட்கிறான், என்னுடைய மனம் உன்னோடு கூட வரவில்லையோ? அவன் திரும்ப உன்னை எதிர்கொண்டு வரும்பொழுது என்னுடைய மனம் உன்னோடு கூட வரவில்லையோ? ஆகவே அவங்கிட்ட இருந்து போன குஷ்டரோகம் உன்னையும் உன் சந்ததியும் பிடிக்கும். தேவ பிள்ளைகளே, நம் பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். நம்முடைய குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். நம்முடைய தேசம் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். நம்முடைய சபை ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் கர்த்தருக்கு பிரியமானதை செய்ய வேண்டும். அதுதான் உண்மையான ஒரு சந்தோஷம். எது கர்த்தருக்குள் இருக்கிற ஒரு சந்தோஷம்? வாசிக்கலாமா? யோவான் எழுதின சுவிசேஷம் 15:10-11. நான் என் பிதாவின் கற்பனைகளை கைக்கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருப்பதை போல நீங்களும் என் கற்பனைகளை கைக்கொண்டால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள். 15:11. என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிறைத்திருக்கும்படிக்கும் உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படிக்கும் இவைகளை உங்களுக்கு சொன்னேன். எது சந்தோஷம் பார்த்தீங்களா? அழகா இயேசு சொல்றாரு, நான் என் பிதாவுடைய கற்பனைகளை கை கொண்டது போல நீங்கள் என்னுடைய கற்பனைகளை கை கொள்ள வேண்டும். என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும்படிக்கும் உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படிக்கும் இவைகளை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். எப்படி இருக்க முடியும்? அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்ளும் பொழுது, அவருடைய வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படியும் பொழுது, அவருடைய வார்த்தைகளுக்கு நம்மை அர்ப்பணிக்கும் பொழுது நாம் கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருக்க முடியும். இயேசு அழகாய் சொல்லுகிறார், அப்படி செய்கிறவங்க கிட்ட என்னுடைய சந்தோஷம் உங்களுக்குள்ளே நிலைச்சிருக்கும், உங்கள் சந்தோஷம் நிறைவாக இருக்கும்படி இவைகளை சொன்னேன். அந்த கற்பனை எது? 15:12 அந்த கற்பனை சொல்லுகிறார், நான் உங்களில் அன்பாய் இருப்பதை போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய கற்பனையாக இருக்கிறது. அவருடைய கற்பனை ஒரே வார்த்தையில முடிச்சுட்டா பாருங்க. நீங்க உங்கள்கிட்ட அன்பாய் இருப்பதை போல பிறரிடத்திலும் அன்பாய் இருக்க வேண்டும். இதுதான் இருக்கிறதுலே பிரதானமான ஒரு கற்பனை. வேதத்திலே பிரதானமான ஒரு கற்பனை என்னவென்று சொன்னால், உன்னை நேசிக்கிறதை போல பிறனை நேசி. இதுதான் இருக்கிறதுலே பிரதானமான ராஜரிகமான ஒரு கற்பனை என்று சொல்லுகிறார்கள். நீங்கள் எப்படி இருக்க வேண்டும்? அப்படி இருக்கும் பொழுது, உங்களை நேசிப்பதை போல நீங்கள் பிறரை நேசிக்கும் பொழுது, அனாதைகளை, திக்கற்றவர்களை, ஆதரவற்றவர்களை விசாரிக்கும் பொழுது, அவர்களுக்கு வேண்டியவைகளை நீங்கள் செய்யும் பொழுது, அவர்கள் மேல் அன்பாய் இருக்கும் பொழுது, மற்றவர்கள் மேல் நீங்கள் அன்பாய் இருக்கும் பொழுது, சத்துருவை சிநேகிக்கும் பொழுது, இயேசு சொல்லுகிறார், சத்துருவை சிநேகிங்கள். உங்களை சிநேகிக்கிறவர்களே சிநேகிச்சிங்கன்னா அதனால ஒரு பலனும் இல்லை. சத்துருவை நீங்கள் சிநேகிங்கள். அப்படி சிநேகிக்கும் பொழுது என்ன நடக்கும்? அதுதாங்க பிரதானமான கற்பனை. உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் பப்ளிங் ஆகும், உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் பொங்கும். பிறருக்கு நன்மை செய்யும்போது, சத்துருவுக்கு நன்மை செய்யும் பொழுது, மற்றவர்களை விசாரிக்கும் போது, மற்றவர்களை அன்பு செலுத்தும் போது ஒரு சந்தோஷம் பொங்கும் பாருங்க. அந்த சந்தோஷம் யாராலும் கொடுக்க முடியாது. அந்த சந்தோஷம் நிறைவான சந்தோஷம். ரட்சிப்பின் சந்தோஷத்தை போல அதுவும் ஒரு பெரிய சந்தோஷம். அந்த சந்தோஷம் உங்களுக்கு நிறைவா இருக்கும் என்று இவைகளை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அடுத்ததாக, எது உண்மையான சந்தோஷம்? கிறிஸ்துவின் நிமித்தம் பாடு அனுபவிப்பதுதான் கர்த்தருக்குள் உண்மையான ஒரு சந்தோஷம். வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, கர்த்தருக்குள்ளே நாம் பாடு அனுபவிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நீங்கள் பாடு இருப்பீர்கள் என்று சொன்னால் அவரோடு கூட ஆளுகையும் செய்வீர்கள். கிறிஸ்துவுக்குள்ளே நாம் பாடு அனுபவிப்போம் என்று சொன்னால், அவர் நாமத்தின் நிமித்தம் நாம் துன்பப்படுவோமே என்று சொன்னால், அதுதான் அவரோடு கூட நாம் ஆளுகை செய்கிறவர்களாகவும் நாம் இருக்க முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. மத்தேயு 5வது அதிகாரம் 11வது வசனம் என்னோடு கூட வாசிங்கள். என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவிதமான தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் நீங்கள் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். மத்தேயு 5:12 சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். எது உண்மையான சந்தோஷம் பார்த்தீங்களா? கிறிஸ்துவின் நிமித்தம் நாம் உபத்திரவம் அனுபவிக்கும் போது, தீமையான காரியங்கள் நம்ம சொல்லப்படும் போது, தீமையான மொழிகள் உங்கள் பேரில் சொல்லப்படும் பொழுது, உங்களை குற்றப்படுத்தும் பொழுது, உங்களை அவமானப்படுத்தும் பொழுது, நிந்திக்கும் பொழுது நீங்கள் என்னவா இருப்பீர்களா? பாக்கியவான்களா இருப்பீர்கள். சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள். முடியுமாங்க?
அது வலி நிறைந்தது, அது மிகவும் வலி நிறைந்தது, லேசான் முடியாதது. உங்கள் மேலே யாராச்சும் பொய்யாய் சொன்னால் என்ன ஆகும்? முதல்ல நமக்கு இருதயம் நொறுங்கி போகும், கண்ணீர் ஓடும். நான் இவ்வளோ நன்மை செய்தனே, என்னை இப்படி தீமையாக சொல்லிட்டாங்களே, இவங்களுக்கு நான் இப்படியெல்லாம் நான் செஞ்சேனே, என்னை தேவையில்லாமல் பேசிட்டாங்களே, அவங்களுக்கு நான் எவ்வளோ தூரம் செஞ்சேன். நிறைய நம்ம அனுபவிக்கிறோம்ல, நம்பி இருப்போம், நம்பி அவங்கக்கிட்ட எல்லாத்தையும் பகிர்ந்து கொள்ளுவோம். ஆனால் நமக்கு பின்னாடி போய் எல்லாத்தையும் வத்தி வச்சுட்டு வந்துடுவாங்க, நமக்கு பின்னாடி அம்பைய தயாராக இருப்பாங்க. நம்பி சொல்லுவோம், நம்பி காரியங்களை சொல்லுவோம், நம்பி அவர்களை நம்பி செய்வோம், நன்மைகளை செய்வோம், நமக்கு பின்னாடி போய் தீமையாக சொல்லுவாங்க. சந்தோஷமாக இருக்க முடியுமா? ஆண்டவர் சொல்லுகிறார், சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள் என்று இயேசு சொல்லுவார். ஆனால் அது நிச்சயமாக முடியும். அந்த நேரத்தில் அது நமக்கு கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆனால் நீங்கள் கிறிஸ்துவின் ஆண்டை வரும்பொழுது, அவருடைய முகத்தை நீங்கள் நோக்கி பார்க்கும்பொழுது, அவர் பட்ட பாடுகளை பார்க்கும்பொழுது, அவர் மேல் உமிழப்பட்டதை நாம் நினைக்கும் பொழுது, அவர் நமக்காக பாடுபட்டதை நினைக்கும் பொழுது, அவமானப்படுத்தப்பட்டதை நினைக்கும் பொழுது, அவர் நிந்திக்கப்பட்டதை நினைக்கும் பொழுது, அவர் மேல் இல்லாத பொய்களை அவர்கள் சொல்லுவதை அவர் நினைக்கும் பொழுது, கர்த்தருக்குள் நம்மால் மகிழ முடியும். ஆண்டவரே, உமக்கே இந்த பாடுகள் என்றால், ஆண்டவர் அதான் சொல்கிறாரு, பச்சை மரத்துக்கே இந்த பாடு என்றால் பட்ட மரத்துக்கு அப்போ நமக்கு நிச்சயமாக பாடுகள் உண்டு என்பதை அங்கு சொல்லிவிட்டார். உலகத்திலே உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லுகிறார். ஆகவே கிறிஸ்துவின் நிமித்தம் நாம் பாடு அனுபவிப்பதுதான் உண்மையான கர்த்தருக்குள் இருக்கிற சந்தோஷம். பவுலை பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அப்போஸ்தலர் 14வது அதிகாரம் 19வது வசனம், பவுல் சுவிசேஷம் சொல்லும்படியாக அந்த பட்டணத்திற்குள்ளே போகிறார். அங்கு இருந்தவர்கள் எல்லாம் அவரை கல்லெறிந்து மரித்து போவான் என்று எண்ணி பட்டணத்திற்கு வெளியே கொண்டு வந்து போடுறாங்க. அப்போஸ்தலர் 14:20, சீஷர்கள் சூழ்ந்து நிற்க அவன் மறுபடியும் எழும்பி பட்டணத்திற்குள் பிரவேசித்தான். பாருங்க, சாகிற அளவுக்கு அவன் நன்மை தானே செய்ய போனான், கிறிஸ்துவ தானே அறிவிச்சான், நன்மை தானே செய்தான். ஆனால் அந்த பவுலை என்ன செஞ்சாங்க? கல்லெறிந்து மரிக்கும் தருவாயில் கொண்டு போய் என்ன செஞ்சாங்க? பட்டணத்துக்கு வெளியே போட்டாங்க. ஆனால் சீஷர்களை அப்போ சூழ்ந்து நிற்கிறாங்க. சூழ்ந்து நின்று பார்த்து கொண்டு இருக்கும் போதே அவ்வளவு கல்லெறி வாங்கினவன் சரீரம் முழுவதும் காயப்பட்டு, சரீரம் முழுவதும் ரத்தம் கொட்ட கொட்ட அவன் எழுந்து மறுபடியும் அதே பட்டணத்துக்குள்ளே கடந்து சென்று ஆண்டவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்கிறார். பாருங்க, எவ்வளோ ஒரு சந்தோஷம் இருதயத்தில் இருந்திருக்க வேண்டும். அதுதான் கர்த்தருக்குள் இருக்கிற சந்தோஷம். பவுலை பற்றி சொல்றாங்க, ஏறக்குறைய 5 முறை அவர் 40 வாரினால் அடிபட்டு 40 முறை அடிக்கப்படுகிறார். 40 அடிகள் அடிக்கப்படுகிறார், 5 முறை அடிக்கப்படுகிறார். கப்பர் சேதங்கள், பயணத்திலே வந்ததான நாசம் மோசங்கள், பசி, பட்டினி, நிர்வாணம், இவை எல்லாம் இருந்தாலும் அங்கு சொல்லுகிறார் ரோமர் 8வது அதிகாரம் கடைசி வசனத்திலே, இவற்றை எல்லாவற்றிலும் கிறிஸ்துவின் அன்பிலிருந்து என்னை பிரிப்பவன் யார்? இதுதான் கிறிஸ்துவுக்குள் இருக்கிற நிலையான ஒரு சந்தோஷம். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து அப்படியே நமக்கு முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டி போனார். அதைத்தான் இந்த பவுல் பின்பற்றி கொண்டு இருக்கிறார். உன்னத பாட்டு 5வது அதிகாரம் 10-16 வசனங்கள் நீங்கள் வாசித்து பாருங்க. இயேசு கிறிஸ்து எவ்வளவு அழகானவர் என்று சொல்லி அங்கு வர்ணிக்கிறது, வேதம் அவரை வர்ணிக்கிறது. உன்னத பாட்டு 5வது அதிகாரம் 10-16 வசனம் வரைக்கும் அவருடைய முக ரூபம் எப்படி இருக்கும், அவருடைய சரீரம் எப்படி இருக்கும், அவருடைய பாதங்கள் எப்படி இருக்கும், அவருடைய கால்கள் எப்படி இருக்கும், அவர் தலைமுடி எப்படி இருக்கும், அவருடைய கண்கள் எப்படி இருக்கும். அவ்வளவு அழகில் சிறந்தவர், 10,000 பேர்களில் சிறந்தவர். ஆனால் அப்படிப்பட்ட அழகானவர், அவ்வளவு அருமையானவர், மென்மையானவர், வெண்மையானவர், இனிமையானவர். ஏசாயா 53:2 சொல்லுகிறது, அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியமும் இல்லை, அவரை பார்க்கும் பொழுது நாம் அவரை விரும்பத்தக்க ரூபமும் இல்லாமல் இருந்தது. கொஞ்ச நாட்களாக இந்த வார்த்தை தான் எனக்கு முன்பாக வந்து நின்று கொண்டே இருக்கிறது. நான் ஆண்டவரை நோக்கி பார்க்கும் போதெல்லாம், ஆண்டவரே எவ்வளவு அழகு நிறைந்தவர், எனக்காக பார்க்க கூட முடியாத அவருடைய முகத்தை அவ்வளவு அந்த கேடு அடைந்ததாக, பார்க்க சகிக்க முடியாம சதையெல்லாம் கிழிந்து தொங்கி முட்கள் குத்தி ரத்தம் ஒழுக ஒழுக, அது வேதம் அழகாய் சொல்லுகிறது, அவருக்கு அழகே இல்லையா. அவ்வளவு அழகில் சிறந்தவர் அழகே இல்லாம போனாராம், சௌந்தரியம் இல்லாம போயிட்டாராம். அவரை பார்க்கும்போது அவரை விரும்பத்தக்க யாரு விரும்ப கூட முடியாதான்.
அவரை விரும்பவே முடியாதாம். பவுல் சொல்லுகிறார், என்னுடைய சரீரத்திலே அவ்வளவு அரோசிகமான ஒரு வேதனை இருந்தாலும் அவங்க எப்படி ஏற்றுக்கொண்டாங்களாம், இயேசுவை ஏற்றுக்கொண்டதை போல நீங்கள் என்னை ஏற்றுக்கொண்டீங்க என்று சொல்லுகிறார்கள். பவுலை பார்க்கும்போதும் அவருக்கு விரும்பத்தக்க ரூபம் இல்லை. கால்கள் வளைந்து போயிருக்குமாம், குட்டையாக இருப்பாராம். சரீரம் முழுவதும் அப்படியே நாற்றம் எடுத்து போய் புண்கள் போல நீர் வழிந்து கொண்டே இருக்குமாம். வேதம் சொல்லுகிறது அரோசிக்கிற அளவுக்கு இருக்கும். அரோசிப்பது என்று சொன்னால் அருவருக்கத்தக்கதான ஒரு ரூபம். அப்படிப்பட்ட பவுலை கழுத்தை கட்டி கொள்ளுகிறார்கள். பிலிப்பு பட்டணத்தில் இருந்தவர்கள் எல்லாம் கழுத்தை கட்டி கொள்ளுகிறார்கள். பாருங்க, கிறிஸ்துவின் அன்பை எப்படி அவர் வெளிப்படுத்தி இருப்பார். அப்ப கிறிஸ்துவின் அன்பை இவர் எவ்வளவு ருசித்திருப்பார், எப்படி இருந்திருக்கும். அதனால்தான் அவர் அவ்வளவு பாடுகளை அவரால் சகிக்க முடிகிறது. இயேசுனுடைய ரூபத்தை பார்க்க நான் நினச்சி பார்க்குறேன். ஆண்டவரே, அந்த காரியங்களை சில நேரம் எனக்கு தேவன் அப்படி முன்பாக கொண்டு வந்து நிறுத்துவார். எனக்காக கிழிக்கப்பட்ட அந்த முகம், எனக்காக ரத்தம் சொட்டுகிற முகம், நினச்சி பாருங்க. அந்த முகத்தை பார்த்துட்டு உலகத்தில் எதையாவது நம்ம நினைக்க முடியுமா, ஆசைப்பட முடியுமா? எனக்காகத்தானே ஆண்டவரே இந்த பாடுகள் என்று நினைக்கும் பொழுது எபிரேயர் 12வது அதிகாரம் 2வது வசனம் சொல்லுகிறது, அவருக்கு முன்பாக வைக்கப்பட்ட சந்தோஷத்தின் பொருட்டு சிலுவையை அவமானமாய் எண்ணாமல் சந்தோஷமாக சகிச்சாராங்க. யாருக்காகனா, அங்கே அவருக்கு முன்பாக வைக்கப்பட்ட சந்தோஷம் யாருன்னா நீங்களும் நானும் தான். அவருக்கு முன்பாக வைக்கப்பட்ட சந்தோஷம், அந்த சந்தோஷத்தை பார்த்து கொண்டுதான் சிலுவை அவர் அவமானமாக நினைக்கவே இல்லையா, சந்தோஷமாக சுமந்தாராம். நான் நினச்சி பார்ப்பேன், எனக்காக தானே ஆண்டவரே அந்த சிலுவை நீங்கள் சந்தோஷமாக எடுத்துட்டு போனீங்க. சிலுவை சாபம், சபிக்கப்பட்டது, கொலைகாரர்களுக்கு என்று அது நியமிக்கப்பட்டது. பயங்கரமான பாவம் செய்தவர்களை தான் சிலுவையில் அறைவார்கள். அந்த சிலுவையை பரிசுத்தமான தெய்வம், பாவமே இல்லாத தெய்வம் அவர் எடுத்துக்கொண்டு போனாரானால், நம்ம மேலே இல்லாத ஒரு வார்த்தையை சொல்லிட்டாலே நமக்கு என்ன வேதனை வருது. ஆனால் பரம தேசத்தையும் படைத்த தேவன் சிலுவையை தூக்கி கொண்டு அவமானத்தை ஏந்தி கொண்டு போகிறார். வேதம் சொல்லுகிறது, அவமானத்தை எண்ணாமல் அவர் சிலுவையை தூக்கி கொண்டு போனாராம். எவ்வளவு பிதா மேல ஒரு அன்பு இருக்கணும், எவ்வளவு பிதாவை நேசிச்சிருக்கணும், எவ்வளவு நம்மளை நேசிச்சிருக்கணும், எவ்வளவு இந்த உலக ஜனங்களை அவர் நேசித்திருந்தால் மகிமை எல்லாவற்றையும் துறந்து வைத்து அடிமையின் ரூபம் எடுத்து சிலுவையின் மரண பரியந்தம் தம்மை தாழ்த்தி இருப்பார். இன்றைக்கு உங்களையும் கூட அப்படித்தான் அழைக்கிறார். இன்றைக்கு நாம் எதை விரும்புகிறோம்? பெரிய ஆடம்பரமான வாழ்க்கை, ஆடம்பரமாக இருக்க வேண்டும். வேதம் உங்களை அழைக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ உங்களை வேதம் அழைக்கிறது. அதே அதிகாரத்திலே சொல்லப்பட்டு இருக்கிறது, அவர்கள் அநேக உபத்திரவங்களின் வழியாக, அப்போஸ்தலர் 14:22, அநேக உபத்திரவங்களின் வழியாகத்தான் தேவராஜ்யம் போக முடியும் என்று சொல்லி வேதம் தெளிவாக சொல்லுகிறது. இன்றைக்கு ஆடம்பரமான வாழ்க்கையை பார்த்து கிறிஸ்தவம் போய்கொண்டு இருக்கிறது. ஆனால் வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, அநேக உபத்திரவங்களின் வழியாகத்தான் தேவராஜ்யம் போக முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த உபத்திரத்தின் வழியாய் நாம் கடந்து போவதற்கு முன்பாக இயேசு கிறிஸ்து அந்த பாதையை நமக்கு கடந்து காட்டியிருக்கிறார். அந்த வருத்தத்தை அவர் அனுபவித்து இருக்கிறார், அந்த வேதனையை அவர் அனுபவித்து இருக்கிறார், அந்த பாடுகளை அவர் அனுபவித்து இருக்கிறார். அவர் அனுபவித்ததுனால பதில் என்ன தெரியுமா? ஏசாயா 53:10 சொல்லுகிறது, அவர் தமது சந்ததியை கண்டு நீடித்த நாளாயிருப்பாராம். அவர் பட்ட அந்த வேதனை, அவர் பட்ட அந்த கண்ணீர், கெத்செமனே தோட்டத்தில் விட்ட கண்ணீர், பலத்த சத்தம், அவமானம், நிந்தை, பாடுகள், சிலுவையிலே நிர்வாணமாய் தொங்கியது, இதையெல்லாம் அவமானமாய் அவர் எண்ணாமல் நமக்காக சிலுவை சுமந்ததனுடைய பலன் சந்ததிகளை கண்டு நீடித்த நாளாயிருப்பாராம். உலகம் முழுவதும் சந்ததி அவருக்கு எழும்பிக் கொண்டே இருக்கிறது. 2023 ஆண்டை கடந்தும் இன்றைக்கும் கிறிஸ்துவின் சந்ததி எழும்பிக் கொண்டே இருக்கிறது. அதனால்தான் நீடித்த நாட்களாய் அவர் பொறுமையோடு கூட காத்து கொண்டு இருக்கிறார். ஏசாயா 53:11 சொல்லுகிறது, ஆத்தும வருத்தத்தின் பலனை கண்டு திருப்தி அடைவார். நம்மை கண்டு தேவன் திருப்தி அடைய வேண்டும். நம்மை கண்டு ஆண்டவர் சந்தோஷப்பட வேண்டும். இவனுக்காக ஏன் நான் சிலுவை சுமந்தான்னு நினைச்சிடக்கூடாது. இவனுக்காக நான் சிலுவை சுமந்தது நல்லது. அவருடைய ஆத்துமா நம்மை பார்த்து சந்தோஷப்பட வேண்டும். சுனமித்யா சொல்லுகிறார், வாரும் நேசரே வயல்வெளிக்கு போவோம்.
உமக்கு அருமையான கனிகளை நான் கொடுப்பேன். கிராமங்களுக்கு போவோம், நம்ம அப்படி சொல்லணும் நேசரை பார்த்து. எனக்கு ஆசை, நான் ஆண்டவர்கிட்ட சொல்கிறேன், வாங்க ஆண்டவரே போவோம். எங்கே ஆண்டவரே போகணும்? வாங்கப்பா போவோம். உமக்கு பிரியமான கனிகளை கொடுக்கணும். நம்ம அப்படி ஒப்பு கொடுக்கும் பொழுது அவருடைய ஆத்மா சந்தோஷம் அடையுமாங்க. அவர் ஆத்மா சந்தோஷம் அடைஞ்சா நமக்கு அந்த சந்தோஷம் நிறைவாய் இருக்கும். அதுதான் கிறிஸ்துவுக்குள் இருக்கிற ஒரு சந்தோஷம். கடைசியாக ஒரே ஒரு சந்தோஷத்தை பார்த்துவிட்டு நாம் ஜெபிக்க போகிறோம். யோவான் 4வது அதிகாரம் 29வது வசனம். மணவாட்டியை உடையவனே மணவாளன், மணவாளனுடைய தோழனை அருகில் நின்று அவருடைய சொல்லை கேட்கிறவனாய் மணவாளனுடைய சந்தோஷத்தை குறித்து சந்தோஷப்படுகிறான். இந்த சந்தோஷம் இப்பொழுது எனக்கு சம்பூர்ணமாயிற்று. யோவான் சானகன் கேட்கிறாரு, அதுக்கு அங்கே பதில் வருது. அதை பதிலை கேட்டுட்டு யோவான் சந்தோஷமா சொல்லுகிறாரு. யோவான் 4:29 மறுபடியும் கூட வாசிப்போம். மணவாட்டியை உடையவனே மணவாளன், மணவாளனுடைய தோழனே அருகில் நின்று அவருடைய சொல்லை கேட்கிறவனாய் மணவாளனுடைய சந்தோஷத்தை குறித்து சந்தோஷப்படுகிறான். இந்த சந்தோஷம் இப்பொழுது சம்பூர்ணமாயிற்று. இதை நான் கொஞ்சம் இப்படி தியானிக்கும்படியாக நான் ஆசைப்படுகிறேன். மணவாட்டி உடையவனே மணவாளன். கணவன் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? மனைவியை உடையவன் தான் கணவன். அப்போ மனைவியை உடையவன் தான் கணவன் என்று இருக்கும் பொழுது மணவாட்டியை உடையவனே மணவாளன். அப்போ இயேசு மணவாட்டி இங்கே எதை குறிக்கிறது? சபையை குறிக்கிறது. மணவாளன் யார்? நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் மணவாளன். திரும்ப வரப்போகிறார், வந்து சபை அழைத்து கொண்டு போக போகிறார். மணவாட்டியாகிய சபை இயேசு கிறிஸ்து தான் மணவாளன். இங்க மணவாளனுடைய தோழன் என்று சொல்லப்படுகிறார். அவர் பாருங்க, மணவாளனுடைய தோழன் அந்த மணவாளனுக்கு அருகில் நின்று அவருடைய சொல்லை கேட்கிறவனாய் மணவாளனுடைய சந்தோஷத்தை குறித்து சந்தோஷப்படுகிறான். இந்த மணவாளனுடைய தோழன் யார்? அவர்தான் பரிசுத்த ஆவியானவர். ஆவியும் மணவாட்டியும் வா என்பார்கள். பரிசுத்த ஆவியானவர் சந்தோஷப்படுகிறார். மணவாளனை பார்த்து சந்தோஷப்படுகிறார். மணவாளன் அருகிலே நிற்பதற்கு அவர் சந்தோஷப்படுகிறார். மணவாளனுடைய வார்த்தையை கேட்பதற்கு அவர் சந்தோஷப்படுகிறார். இஸ்ரவேலிலே ஒரு வழக்கம் உண்டு. ஒரு நிச்சயிக்கப்பட்ட பெண், ஒரு கணவனுக்கு என்று நிச்சயிக்கப்பட்ட ஒரு பெண், அவள் தகப்பன் வீட்டிலே இருப்பாள். நிச்சயம் முடிந்தது என்று சொன்னாலே பாதி கல்யாணம் நடந்து விட்டது என்ற அர்த்தம். நிச்சயித்த பின்பு அவள் தகப்பன் வீட்டிலே இருப்பாள். இந்த மணவாளன் அந்த மணவாட்டிக்கு உண்டான சகல தேவைகளையும் அவன் முதலாவதே எல்லாவற்றையும் சம்பாதித்து விட வேண்டும். அவளை கொண்டு போய் சுகமாக வாழ வைக்க வேண்டும். அதற்காக அந்த மணவாளன் இங்கே மணவாட்டியை விட்டுவிட்டு மணவாளனுடைய தோழனை அங்கு விட்டுவிட்டு அவர் புறப்பட்டு போய்விடுவார். புறப்பட்டு போய் மனைவிக்கு தேவையான, திருமணம் செய்து கொள்ள போகிற தன்னுடைய மணவாட்டிக்கு தேவையான சகலவற்றையும் சம்பாதித்து விட்டு வருவார். அவர் வரும்பொழுது முதலாவது அவருடைய தோழனுக்கு தான் அறிவிக்கப்படும். அந்த தோழனுக்கு வரும் பாருங்க சந்தோஷம். இவர் தான் என்னமோ மாப்பிள்ளை போல ஒரு பெரிய சந்தோஷமே வருமா. மணவாளனுடைய தோழன் ஓடி வருவாரா, மணவாளன் வந்து விட்டார், மணவாளன் வந்து விட்டார், மணவாளன் வந்து விட்டார் என்று சொல்லி ஓடி வந்து அங்கு வந்து மணவாட்டியின் வீட்டிலே வந்து சொல்லுவார்கள். அங்கங்க திருமணம் அதன் பின்பதாக நடக்கும். இயேசு கிறிஸ்துவும் கூட நமக்காக கடந்து போயிருக்கிறார். பரிசுத்த ஆவியினாலே நமக்கு முத்திரை போட்டு நம்மை நிச்சயித்து விட்டு நமக்காக வாசஸ்தலங்களை ஆயத்தம் பண்ணும்படியாக பரலோகம் கடந்து சென்று இருக்கிறார். இதோ சீக்கிரமாக வரப்போகிறார். அவர் வரும்பொழுது பரிசுத்த ஆவியானவர் சந்தோஷம் அடைவாராம். அதான் வேதத்தில் அழகாய் சொல்லுகிறது, ஆவியும் மணவாட்டியும் வா என்பார்கள். மணவாளனை பார்த்து சந்தோஷப்படுவார்கள். மணவாட்டியாகிய சபை கரை திரையற்ற பரிசுத்த மணவாட்டியாக, கிறிஸ்துவின் அலங்காரம் உள்ள மணவாட்டியாக சபை உருவாக்கப்பட வேண்டும். யார் சபை? நீங்களும் நானும் தான் அந்த சபை. பரிசுத்த ஆவியானவர் நமக்காய் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நம்மை உருவாக்கும்படி நமக்குள்ளே வாசம் செய்து கொண்டிருக்கிறார். அதனால் தான் இயேசு சொல்றார், பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள், அவரை சோதனைக்குள்ளாக்காதிருங்கள். எபிரேய மொழியில் எப்படி சொல்லப்படுகிறது? அவரை சோதனைக்குள்ளாக்காதிருங்கள், அவரை துக்கப்படுத்தாதிருங்கள். பரிசுத்த ஆவி துக்கப்படக்கூடாது, அவர் சந்தோஷமா இருக்க வேண்டும். மணவாளனுடைய வருகை அவர்தான் அறிவிக்க போகிறார். நம்மை ஆயத்தம் செய்கிறார், நம்மை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நம்மை ஆயத்தம் செய்து கொண்டிருக்கிறார். அது மாத்திரமல்ல,
இயேசு கிறிஸ்து அப்படிப்பட்ட பரிசுத்த மணவாட்டியை பார்த்து அவர் என்ன தெரியுமா சொல்லுவார்? உன்னத பாட்டு 2வது அதிகாரம் 10வது வசனம், என் நேசர் என்னோடு பேசி என் பிரியமே என் ரூபவதியே எழுந்து வா என்று சொல்ல வேண்டும். நம்மை பார்த்து இயேசு கிறிஸ்து சொல்ல வேண்டும், என் பிரியமே என் ரூபவதியே. 2:14, கண்மலைகளின் வெடிப்புக்குள் தங்கி இருக்கிற மறைவிடங்களில் தங்குகிற என் புறாவே, உன் முக ரூபத்தை எனக்கு காட்டு, உன் சத்தத்தை நான் கேட்கட்டும். உன் சத்தம் இன்பமும் முக ரூபம் அழகுமுறம் உள்ளதா இருக்கிறது. நம்முடைய ஜெப வாழ்க்கை அது குறிக்கிறது. நீ சத்தமாக ஜெபி, உன்னை அடக்கிக் கொள்ளாத சீயோன் குமாரத்தியே கம்பீரித்து பாடு. அதை பார்க்கும் பொழுது, உன் ஜெப வாழ்க்கையை கர்த்தர் பார்க்கும் பொழுது, அந்த ரங்கத்திலே நீ தேவனோடு கூட உறவாடுகிறதை கர்த்தர் பார்க்கும் பொழுது அவர் பார்த்து சொல்வாராம், கண்மலையின் வெடிப்புகளுக்குள்ளே மறைவிடங்களிலே தங்கி இருக்கிற என் புறாவே என் உத்தமியே எழுந்து வா, உன் முக ரூபம் அழகா இருக்கிறது என்று சொல்லி. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? நாம் எதிலே சந்தோஷம் அடைகிறோம்? ஏசாயா 51:12 சொல்லுகிறது, கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு திரும்பி வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும், சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். கர்த்தரால் மீட்கப்பட்டவர் கூட்டத்திலே நீங்கள் இருக்கிறீர்களா? அப்படியானால் கர்த்தருக்குள் சந்தோஷமாய் இருப்பீர்கள். உங்கள் சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். உலகத்திலே நீங்கள் அனுபவிக்கிற உபத்திரவங்கள் மாறி போகும். நித்திய மகிழ்ச்சி உங்கள் தலையின் மேலே இருக்கும். என்ன உபத்திரவப்பட்டாலும் சரிங்க, என்ன பாடு வந்தாலும் சரி, எந்த பாதையிலே கடந்து போனாலும் சரி, என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார் என்ற ஒரு பெரிய சந்தோஷமே கர்த்தருக்குள் இருக்கிற சந்தோஷம். தேவனோடு கூட உள்ள உறவு, ஜெப வாழ்க்கை எப்படி இருக்கிறதோ அப்படித்தான் நீங்கள் கர்த்தருக்குள் சந்தோஷமா இருக்க முடியும். கர்த்தருக்குள் சந்தோஷமா இருந்தால்தான் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட முடியும். நீங்கள் இன்றைக்கு தெரிந்து கொள்ளுங்கள், 2ஐயும் ஆண்டவர் உங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறார். ஒரு புறம் பன்றி திங்கிற தவிட்டை பிசாசு வைத்திருக்கிறான், சாபத்தீடானதை பிசாசு வைத்திருக்கிறான். ஒரு புறம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சம்பாதித்த ஆசீர்வாதங்களை உங்களுக்கு முன்பாக வைத்து, மகனே வா மகளே வா என்று அழைக்கிறார். நீங்கள் எதை தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள்? நீங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய பாடுகளை, உபத்திரவங்களை, கிறிஸ்துவுக்குள் இருக்கிற சந்தோஷத்தை, ஆண்டவரோடு கூட உறவாடுகிற அந்த அன்பிலே வேரூன்றி இருக்கிற அந்த வாழ்க்கையை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள் என்று சொன்னால் கர்த்தருக்குள் சந்தோஷமாய் இருப்பீர்கள். ஹல்லேலூயா. ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா? தேங்க்யூ லார்ட். நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். நன்றி ராஜா. இந்த நாளிலும் ஆண்டவரே, இந்த ஆண்டின் கடைசி நாட்களிலே நாங்கள் வந்திருக்கிறோம். தெளிவாக பரிசுத்த ஆவியானவரே, உம்முடைய இருதயத்தை நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறீர். ஆண்டவருடைய ஏக்கத்தை எங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறீர். எது கர்த்தருக்குள் இருக்கிற சந்தோஷம் என்பதை தெளிவாய் தேவனுடைய ஆவியானவர் எங்களோடு கூட பேசி இருக்கிறீர். ஆண்டவரே, இந்த பன்றி திங்கிற தவிட்டை போல இருக்கிற இந்த உலக ஆசை எங்களுக்கு வேண்டாம், உலக இச்சை எங்களுக்கு வேண்டாம். ஆண்டவரே அப்பா, சாபத்தீடானது ஒன்றும் எங்களுக்கு வேண்டாம். அது எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு வேண்டாம் அப்பா. நீர் மாத்திரம் போதும். அவரை பார்த்து சொல்லுவோமா, இயேசுவே எனக்காக சிலுவை சுமந்தவரே, எனக்காக ஜீவனை கொடுத்தவரே, அவமானத்தை எண்ணாமல் சிலுவை எனக்காய் சகித்தவரே, உமக்கு என்னுடைய ஜீவனை ஒப்புக் கொடுக்கிறேன், ஆவி ஆத்மா சரீரத்தை ஒப்புக் கொடுக்கிறேன். என்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாய் மாறட்டும் ஆண்டவரே, கிறிஸ்துவுக்குள் சந்தோஷமாய் மாறட்டும் தகப்பனே. அந்த சந்தோஷமே சகல ஆசீர்வாதத்தையும் ஆண்டவரே இவர்களுக்கு கொடுப்பதாக என்று சொல்லுகிறேன். கிறிஸ்துவின் நன்மை உண்டாயிருக்கட்டும். கலாத்தியர் 3:14 படி கிறிஸ்துவுக்கு உள்ளான சகல ஆசீர்வாதங்களும் இவர்கள் மேல் வந்து தங்கி இருப்பதாக என்று நான் ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.